ஹலோ எவ்ரிவன், வெல்கம் பேக் டு ஜீனியோ கேலன். இன்றைக்கி நம்ம ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு டாபிக் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ த டாபிக் இஸ் சயின்டிஃபிக் ரீசன் பிஹைண்ட் இந்தியன் ட்ரெடிஷன். ஸோ இன்றைக்கி நம்ம ஒரு பர்டிகுலர் டாபிக் அதில் எடுத்திருக்கோம். அதில் இருக்க சயின்டிஃபிக் ரீசன் என்னென்னு நம்ம பார்க்க போகிறோம். ஸோ நம்மளோட டாபிக் என்னென்னு பார்த்தீங்கன்னா டெம்பிள் பெல் பற்றின ஒரு சயின்டிஃபிக் ரீசன் தான் நம்ம எடுத்து சொல்ல போகிறோம். And if you're new to our channel, then please subscribe our channel and stay tuned. நம்ம இந்தியன் ட்ரெடிஷனில் நிறைய விஷயங்களை நம்ம ஃபாலோ பண்ணிகிட்ருக்கோம். அதில் நிறைய பேர் வந்துட்டு சூப்பர்ஸ்டிஷன் அப்படின்னு சொல்லிகிட்ருக்கோம், அதாவது மூட நம்பிக்கைன்னு சொல்லிகிட்ருக்கோம். ஸோ கம்ப்ளீட்டாக எல்லாமே நம்ம மூட நம்பிக்கைன்னு சொல்லிட முடியாது. ஒவ்வொரு விஷயத்துக்கும் பின்னாடி ஒரு ரீசன் இருக்குது, ஒரு சயின்ஸ் இருக்குது. இன்றைக்கி நம்ம எடுத்துருக்க ஒரு பர்டிகுலர் விஷயத்தோட பேக்ரவுண்ட் என்னென்னு நம்ம பார்க்க போகிறோம். அதாவது சயின்ஸ் என்னென்னா, சயின்டிஃபிக் ரீசன் என்னென்னு நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இன்றைக்கி நம்ம எடுத்துருக்க டாபிக் பார்த்திங்கன்னா டெம்பிள் பெல் பற்றி தான். ஸோ டெம்பிள் பெல் வந்து எப்படியெல்லாம் மிக்ஸ் பண்ணி அதை உருவாக்கியிருக்காங்க, ஸோ அந்த மிக்சர் என்னென்னு நம்ம பார்க்கலாம். எது மூலமாக நம்ம தயாரிச்சிருக்கோம் அப்படின்னு பார்க்கலாம். ஸோ இட் இஸ் மேட் அப் ஆஃப் மிக்சர். என்னென்ன மிக்சர்னு பார்த்தீங்கன்னா வேரியஸ் மெட்டல்ஸ் லைக் காட்மியம், காப்பர், ஜிங்க், நிக்கல், லெட், குரோமியம், மேங்கனீஸ். ஸோ இந்த 7 வகையான மிக்சரை வச்சு தான் வந்துட்டு டெம்பிள் பெல் வந்துட்டு நம்ம தயாரிக்கிறோம். ஆனால் இந்த அளவு பார்த்திங்கன்னா இப்போ நம்ம ஃபுட் ப்ரிப்பேர் பண்ணும்போது பார்த்திங்கன்னா இப்போ நம்ம கோதுமை மாவு போடுறோன்னா அதே அளவுக்கு நம்ம உப்பு போடுமா. ஸோ லைட்டாக கொஞ்சம் ஏதாவது கொஞ்சம் அதிகமாகவோ இல்லை கம்மி பண்ணிட்டாலோ வந்துட்டு நம்ம ஃபுட்டே ஸ்பாயில் ஆகிடுது இல்லையா. ஸோ அதே மாதிரி தான் இந்த டெம்பிள் பெல். நம்ம இஷ்டத்துக்கு எல்லா மெட்டலும் மிக்ஸ் பண்ணி ஒரே அளவில் நம்ம போட முடியாது. ஸோ ஒவ்வொரு மெட்டலுக்கும் ஒவ்வொரு அளவு இருக்குது. அந்த அளவு வச்சு தான் இதை மிக்ஸ் பண்ணி எடுப்பாங்க. ஸோ இதில் எதுக்காக மெயினாக நம்ம யூஸ் பண்ணுறோன்னு பார்த்திங்கன்னா இந்த மிக்சர்லாம் போட்டு அந்த டெம்பிள் பெல்லை உருவாக்கி டெம்பிளில் வச்சிடுறாங்க. இந்த மிக்சர் கரெக்டாக இருந்தால் மட்டும்தான் நமக்கு அந்த ப்ராப்பரான ஒரு சவுண்டு வரும். ஸோ டெம்பிள் பெல் சவுண்டு பார்த்திங்கன்னா அதோட எக்கோ பார்த்திங்கன்னா 7 செகண்ட்ஸ் கரெக்டாக வரணும். ஸோ அந்த 7 செகண்ட்ஸுக்கு கம்மியாகவோ இல்லை ரொம்ப அதிகமாகவோ இருந்தாலே அந்த டெம்பிள் பெல்லோட மிக்சர் வந்து கரெக்டாக இல்லைன்னு அர்த்தம். ஸோ அதோட எக்கோ சவுண்ட் பார்த்திங்கன்னா 7 செகண்ட்ஸ்க்கு வந்துட்டு இருக்கணும். அதுதான் பர்ஃபெக்டான பெல்னு அர்த்தம். ஸோ 7 விதமான மெட்டல், 7 செகண்டுக்கான சவுண்ட், இது எல்லாமே சேர்ந்து நம்ம உடம்புல இருக்க 7 ஹீலிங் சென்டர்ஸை வந்துட்டு அதை க்யூர் பண்ணுது, அதாவது சமப்படுத்துது. ஸோ நம்ம யோகாவில் படிச்சிருந்திங்கன்னா கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். நம்ம உடம்புல வந்து 7 சக்ராஸ் மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. ஸோ அது எல்லாமே ஆக்டிவேட் பண்ணுறதுக்காக இந்த சவுண்ட்ஸ் யூஸ் பண்ணுது. ஒவ்வொரு சவுண்டும் ஒவ்வொரு பாட்டை வந்து ஆக்டிவேட் பண்ணுது, அதாவது சக்ராஸ். ஸோ இது வந்து நம்ம ஹீலிங் சென்டர்னு நம்ம சொல்கிறோம். ஸோ இந்த சவுண்டு கேட்டதுக்கப்புறம் என்ன ஆகுதுன்னா, ஜென்ரலாக பார்த்திங்கன்னா ஒரு லெஃப்ட் ஹேண்டடாக இருந்தால் நமக்கு ரைட் பிரெயின் வந்து ஆக்டிவேட் ஆகும். இதே ரைட் ஹேண்டடாக இருந்தால் லெஃப்ட் பிரெயின் வந்து ஆக்டிவேட் ஆகும். ஸோ இந்த டெம்பிள் பெல் வர அந்த 7 செகண்ட்ஸில் நம்ம 2 பிரெயினுமே ஒரே டைமில் ஆக்டிவேட் ஆகி நம்ம 2 பிரெயினையும் கனெக்ட் பண்ணுறதுக்கான சான்சஸ் வந்து இருக்குது. ஸோ இதுக்காக தான் இந்த சவுண்ட்ஸை வந்து நம்ம ப்ரொடியூஸ் பண்ணுறாங்க. ஸோ இந்த சவுண்ட்ஸ் மூலமாக நம்ம 2 பிரெயினும் ஆக்டிவேட் ஆகி சமமாக இருக்குது. அதாவது நம்ம மைண்ட் பார்த்திங்கன்னா அந்த டைம் வந்துட்டு கம்ப்ளீட்டாக எந்த ஒரு திங்கிங்குமே இல்லாமல் பாசிட்டிவிட்டியை மட்டும்தான் கொடுக்கும். ப்ளஸ் கான்சன்ட்ரேஷனை இன்க்ரீஸ் பண்ணுவோம் அந்த டைமில். ஸோ கம்ப்ளீட்டாக நம்ம அந்த டைமில் பார்த்திங்கன்னா வேறு எந்த தாட்ஸுமே நமக்கு இல்லாமல் ஃபுல்லாக ஃப்ரீயாக இருக்கும். ஸோ அந்த டைம் நம்ம பிரெயின் என்ன டிசிஷன் எடுக்குதோ அது நம்ம ஈஸியாக வந்து நம்மளால் அதை அக்செப்ட் பண்ண முடியும். ஸோ நிறைய பேர் பார்த்திங்கன்னா டெம்பிள் போனதும் ஒரு பாசிட்டிவாக ஃபீல் பண்ணுவாங்க. ஸோ அந்த பெல் பின்னாடி இருக்க ரீசன் வந்து இதுதான். அந்த டைம் வந்துட்டு நம்ம மனசில் என்ன திங்கிங் இருந்தாலும் அது எல்லாத்தையுமே வந்துட்டு வெளியேற்றி நம்ம மனசை ஒருநிலைப்படுத்துது. ஸோ இதனால் நமக்கு வந்துட்டு பாசிட்டிவ் எனர்ஜி வந்துட்டு நமக்கு க்ரியேட் ஆகுது அந்த இடத்துல. ஸோ அந்த இடத்துல வந்துட்டு நம்ம அதனால தான் டெம்பிள் போயிட்டு வரும்போது ஒரு பாசிட்டிவாக ஃபீல் பண்ணுற ஒரு ஃபீல் இருக்கும் எல்லாத்துக்குமே கண்டிப்பாக. ஸோ இதுதான் இந்த பெல் சவுண்டுக்கு பின்னாடி இருக்க ஒரு ரீசன். ஸோ இது இல்லாமல் இன்கேஸ் வேறு யாருக்கிட்டையாவது கேட்டிங்கன்னா சொல்லுவாங்க, ஸோ சாமி கும்பிட்டு அதாவது பெல் அடிச்சோன்னா சாமிக்கு நம்ம சொல்கிறது கேட்கும். ஸோ இது எல்லாமே வந்துட்டு ஒரு சயின்டிஃபிக் ரீசனுக்காக தான் இந்த மாதிரி சொல்கிறோம். ஸோ இந்த மாதிரி சொன்னால் தான் மக்கள் வந்து அதை ஃபாலோ பண்ணுவாங்க. ஸோ அதனால தான் இந்த மாதிரி சின்ன சின்ன ஸ்டோரிஸ் எல்லாம் க்ரியேட் பண்ணி வச்சுருக்காங்க. ஸோ ஒவ்வொரு இதுக்கு பின்னாடியும் கண்டிப்பாக ஒரு சயின்ஸ் இருக்க தான் செய்யுது. ஸோ நம்மளும் தெரிஞ்சுக்கலாம். ஸோ that's it with the video. இந்த வீடியோ உங்களுக்கு எல்லாத்துக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினைக்கிறேன். இதே மாதிரி அப்கமிங் வீடியோஸில் நிறைய பார்ப்போம். அண்ட் தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். Keep supporting.